விலை குறைவாக இருந்தால் தான் ஜனங்கள் வாங்குறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த அடிப்படையில் உருவானது தான் இந்த மிஷின். இது உள்ளுக்குள்ளே பிளாக் கலராக இருக்கு இல்லைங்க, இதுதான் ரொட்டேட் ஆகும் வாஷிங் மிஷினுக்குள்ளே. மற்ற இந்த பாடியெல்லாம் வந்து மற்ற வாஷிங் மிஷின் மாதிரி பாடியும் சேர்ந்து சுற்றாதுங்க. இது வந்து அப்படியே டில்ட் பண்ணிக்கிற மாதிரி இப்படியே சாய்ச்சிக்கலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கீழே வந்து 20 அடி இருக்குங்க, அதை வந்து இழுத்துறது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 70 அடி இருக்குங்க. ஜஸ்ட் வந்து இந்த கல்லை வந்து இப்படி பிடிச்சி நம்ம புஷ் பண்ணிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரம்மும் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸி ஹேண்ட்லிங்காக தான் இருக்குது. ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ட்ரையரெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடி சீக்கிரத்தில் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பிஸ்னஸ் ஆர் ஷாப்பை நம்ம சேனலில் அட்வர்டைஸ் பண்ணணுமா? ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற ஃபேக்ட்ரிக்குள்ளே தான் வந்திருக்கோம். தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இது கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா உடையாமலையம் அந்த ரோட்டில் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இது வந்து காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னா வாஷிங் மிஷின் பாருங்கள், இவ்வளோ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ஸோ இந்த வாஷிங் மிஷின் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 2700 ப்ளஸ் ஜிஎஸ்டி. இவ்வளோ சீப்பாக வந்து கோயம்புத்தூர்லேயே வந்து இவங்க தான் முதலாக வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு ஏழைகளுக்கெலாம் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்து வாஷிங் மிஷின் மேனுஃபேக்சர் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணது இவங்க தான். லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக வந்து இந்த பிஸ்னஸில் இவங்க இருக்காங்க. ஸோ வாஷிங் மிஷின் மட்டும் இல்லை, நிறைய ஐட்டம் இருக்குது. நம்ம உள்ளே போய் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, சொல்லுங்கள், எவ்வளோ வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு தோணுச்சு? நாங்கள் வந்து ஒரு 40 வருஷமாக இந்த பெட் கிரைண்டர் ஃபீல்டில் இருக்கிறோம். மலிவு விலையில் ஜனங்களுக்கு இப்போ நிறையா வந்து இலவசமாக பொருட்கள் எல்லாம் கொடுத்ததுனால கிரைண்டர் மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து விற்பனை கம்மியாச்சு. அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல, அதே நேரத்தில் வந்து விலை குறைவாக இருந்தால் தான் ஜனங்கள் வாங்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த அடிப்படையில் உருவானது தான் இந்த மிஷின், வாஷிங் மிஷின். 2500க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 2700 மூலப்பொருட்களுடைய விலை அதிகப்படுத்துறதுனால 2700 ப்ளஸ் ஜிஎஸ்டி அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்குது. அதே மாதிரி வெட் கிரைண்டர் வந்து 1550 ரூபாய்க்கு ப்ளஸ் ஜிஎஸ்டி 5% தான் அது. அதே மாதிரி இந்த மாதிரி இது வந்து டோட்டலாக ஜிஎஸ்டி இல்லாமல் 2650 ப்ளஸ் 5% ஜிஎஸ்டி, அதுவும் அப்படி தான். அது போக மிக்சி எல்லாம் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது, எல்லாமே வந்து சீப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கு. மிக்சி ஆரம்ப விலை வந்து 1800 ரூபாயிலிருந்து இருக்குது. 1800 ரூபா, 2300, 3000 அந்த ரேஞ்ச் வரைக்கும் 750 வாட்ஸு, 500 வாட்ஸு, 550 வாட்ஸு எல்லாமே இருக்குது. இதை தவிர வேறு ஏதாவது நீங்கள் வந்து பம்பு மோட்டார்ஸு, ஆமாம், தண்ணிக்குள்ளே போடுற பம்பு மோட்டாரு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மோட்டர் வந்து தண்ணிக்குள்ளேயே போட்டுடலாம். இது வந்து 1 HP. ஆமாம், இது வந்து 4400 ப்ளஸ் 12% ஜிஎஸ்டி. தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். 100 அடி உயரத்துக்கு வேலை செய்யும். 100 அடி உயரம் வரைக்கும் வேலை செய்யும். இதை தவிர வேறு ஏதாவது ஃபீச்சர் ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்குல்ல? பண்ணலாம், பண்ணிகிட்ருக்குறோம். இந்த ட்ரையரெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடி சீக்கிரத்தில் வரும். பர்ச்சேஸ் பண்ணணும்னா எப்படி? எங்கள் கடை வந்து சங்கனூர் ரோடு, ரூட்ஸ் கம்பெனிக்கு பக்கத்தில் சங்கனூர் ரோட்டில் பழைய ஓல்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பில்டிங், அந்த பில்டிங்கில் எங்கள் ஷாப் இருக்குது. நேரடியாக வர்றவங்க அங்கே வந்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஃபோன் நம்பர்ஸ் அதில் கொடுத்துருக்குறோம். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதுலேயே வந்து அந்த நம்பர்லேயே வந்து எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை கட்டிட்டு பணம் கட்டின ரெசிப்டையுமே யார் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட அட்ரஸையும் ரெண்டையுமே அதில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டா நாங்கள் அடுத்த நாளே எங்களுக்கு பணம் வந்துருச்சுன்னா அடுத்த நாளே நாங்கள் புக் பண்ணிடுவோம். எந்த ஊராக இருந்தாலும் கொடுத்துருவோம். சில பேர் வந்து இப்போ 2500 ரூபாய்க்கு 2700 ரூபாய்க்கு வந்து மலிவு விலையில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீடு நிறைய பேர் டீலர்ஷிப் கேட்கலாம் வருவாங்க. அவங்க டீலர்ஷிப் எல்லாம் எல்லா ஊருக்கும் மேக்ஸிமம் நிறைய ஊருக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ அந்த டீலர்ஷிப்பு இருக்கிற ஊர்லேருந்து யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டீலரோட நம்பர் கொடுத்துருவோம்.
அவங்களே வாங்கிக்கலாம். எல்லாமே விலை ஒன்று தான். என்ன இப்போ எங்ககிட்ட வாங்கும்போது நாங்கள் எங்கள் ரேட்டு மட்டும் எங்கள் வாங்கிக்குவோம். அனுப்புகிற சார்ஜை வந்து நீங்கள் எடுக்கும்போது கட்டிடணும். அதை வந்து அவர்கிட்ட கொடுத்தா அவரே கொடுத்துருவார். எக்ஸ்ட்ரா வெள்ளம் ஒன்றும் வராது. மீறி போனால் ஒரு 50 ரூபா 100 ரூபா ரேஞ்சில் தான் வரும். மதியம் ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் வராது. நம்மகிட்ட ஒரு ப்ராடக்ட் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ். இப்போ பல்காக எனக்கு வந்து ஒரு 20 பீஸ் வேணும் அது மாதிரி எடுத்தால் நாங்கள் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். டீலருக்கு என்ன ரேட் கொடுக்குறோமோ அந்த ரேட் போட்டு கொடுப்போம். பிரதர், எனக்கு நமக்கு சொல்லுங்கள், இப்போ இந்த வாஷிங் மிஷின் வந்து என்னென்ன மாடலில் இருக்குது, எவ்வளோ கேஜி வந்து இதில் கெப்பாசிட்டி இருக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் 6 kg ஒன்று 8 kg ஒன்று பண்ணிகிட்ருக்கோங்க. 6 kg? ஆமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்குள்ளே பிளாக் கலராக இருக்கு இல்லைங்க, இதுதான் ரொட்டேட் ஆகும் வாஷிங் மிஷினுக்குள்ளே. மற்ற இந்த பாடியெல்லாம் வந்து மற்ற வாஷிங் மிஷின் மாதிரி பாடியும் சேர்ந்து சுற்றாதுங்க. உள்ளுக்கு பிளாக் கலர் மட்டும் தான் ரொட்டேட் ஆகும். இது வந்து கார்னர் வச்சுருக்கோம். எதுக்காகனா வந்து ஒரு டைம் ரொட்டேட் ஆகும்போது துணி வந்து ஒரு பொசிஷனும் சேஞ்ச் ஆகி வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணணுக்காக. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் துவைக்கிற அளவுக்கு அழுக்கு நல்லா போகும். நீங்கள் காலையில் எல்லாம் சோப் போட்டெல்லாம் போகணும்லாம் அவசியம் இல்லை. நார்மலாக போட்டாலே போதுங்க. இது உள்ளே ஊற போட்டு உள்ளே துவைச்சிக்கலாங்க. சரிங்களா? இல்லை 6 கிலோ ஒன்று 8 கிலோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேங்க. இந்த 6 கிலோவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக்ல இம்பில் வந்து 4 லீஃப் வருங்க. 8 kgயில் பார்த்தீங்கன்னா 6 லீஃப் வருங்க. அதுதான் டிஃப்ரெண்ட். அது எதுக்காக? ஆமாங்க. அது போக மோட்டர் கெப்பாசிட்டி வந்து இதை விட இது வந்து ஜாஸ்திங்க. துணி வந்து கொஞ்சம் நல்லா இழுத்து கொடுக்கும். அதை விட இது கொஞ்சம் வேகமாக சுற்றும். அது போக தண்ணி உள்ளே வரதுக்கும் வெளியே வரதுக்கும் பைப் கொடுத்துருக்கோம். இந்த பைப் டேரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றுறோம் ஊற்றிக்கலாம். உள்ளே பார்த்து இருக்கவங்க இதில் அப்படியே உள்ளே வந்து லாக் இது பண்ணிக்கலாம். பைப் வந்து உள்ளே இது பண்ணிக்கலாம். இது வந்து அவுட்லெட், தண்ணி வெளியே போகிறதுக்கு இந்த பைப்பு எடுத்து சும்மா கீழே போட்டாலே போதும், தண்ணி வெளியே போய்க்குங்க. சரிங்களா? இதுக்கு வாரண்டிலாம் இது 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டிங்க. எது வந்தாலும் நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துறோம். ஒரு ப்ராப்ளம் இருக்காது. ஆமாம். இது மோட்டர்லாம் மேக்ஸிமம் எந்த கம்ப்ளைண்ட் வராது. ஏன்னா நாங்கள் 30 இயர்ஸாக வந்து மோட்டர் தான் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து எந்த கம்ப்ளைண்ட்ஸ் வராது. எல்லாமே உள்ளுக்கிறது எல்லாமே நாங்கள் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். வெளியில் எந்த பொருளும் வாங்குறதில்ல. இந்த பாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பாடிங்க. கார் ஃபைபர் டோர் இருக்கு இல்லைங்க, அது கூட சேர்ந்த பாடி, அது கூட சேர்ந்த மெட்டீரியல். எந்த ப்ராப்ளம் வராது. அவ்வளோ சீக்கிரம் எதுவும் உடையாதுங்க. லோ குவாலிட்டி பிளாஸ்டிக் அந்த மாதிரிலாம் இல்லை. அது மாதிரியெல்லாம் ஹெவி குவாலிட்டி தாங்க. பார்த்தீங்கன்னா 10 கிலோ ஒரு யார் வேணால் எங்கே வேணால் தூக்கி நவுத்தி வச்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா? 10 கிலோ தான் வரும், அவ்வளோதான் வெயிட்டு. இது ஆக்சுவலாக வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆமாம் ரொட்டேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். 5 மினிட்ஸ் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். 5 கீழே வந்து 10 மினிட்ஸ் இருக்குங்க. 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 6 கிலோவில் பார்த்தீங்கன்னா 3 செட் ஆஃப் கிளாத்ஸ் போட்டுக்கலாங்க. அதாவது 3 சட்டை 3 ஃபேண்ட் போட்டுக்கலாங்க. 3 சட்டை 3 ஃபேண்ட் போட்டு ஆமாம் அட் டைம் போட்டுக்கலாம். 8 kgயில் பார்த்தீங்கன்னா 4 செட் ஆஃப் கிளாத்ஸ் போட்டுக்கலாங்க. 4 சட்டை 4 ஃபேன்ஸ். அதுக்குள்ளே வந்து இன்னர்ஸ் இது மாதிரி ஏதாவது கிளாத்ஸ் சின்ன ஐட்டம்ஸ் சைடு ஆட் பண்ணியே போட்டுக்கலாம். பெட்ஷீட்னா ஒரு பெட்ஷீட் 2 பெட்ஷீட் போடலாம் தாராளமாக. சரிங்களா? ஒரு பெட்ஷீட் 2 பெட்ஷீட் தாராளமாக போடலாங்க. ஒன்றும் இல்லை, 6 கிலோனா வெட் கிளாத் துணியோட வெயிட்டு தான். அது ஈரத்தண்ணி இருக்கும்ல, அதோட வெயிட்டு தான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் வராதுங்க. குவாலிட்டி வைஸ் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஏன்னா 4 இயர்ஸாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர் ஃபீட்பேக்கும் நல்லா தான் வந்துட்டுருக்கோங்க. துவைக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஊற போட்டு உள்ளே துவைச்சிக்கலாங்க. அதே மாதிரி அலாசம் இருக்கும். தண்ணி இந்த பைப் எடுத்து விட்டு தண்ணி வெளியே போனதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா போது அப்படியே அலாசிக்கலாம். உள்ள நம்ம ட்ரையர் மட்டும் இருக்கா, நம்ம கையில் புரிஞ்சு காய போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. திரும்ப வந்து தண்ணி வெளியே எடுத்துகிட்டு திரும்ப வந்து நம்ம அலாசலாம். அவ்வளோதான். 2700 + டேக்ஸ் வருங்க. 2700 + டேக்ஸ் வருங்க. 8 kg பார்த்தீங்கன்னா 3300 + டேக்ஸ் வருங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி 18% டேக்ஸ் வரும். பிரதர், இப்போ வாரண்டி கார்டு வந்து நமக்குள்ளே இருக்கு இல்லையா? உள்ளே இருக்கும். அதில் வந்து என்ன ப்ரொசீஜர்னு பின்னாடியே போட்டிருப்போம். என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாரண்டி கார்டு எல்லாத்தையும் நாங்கள் போட்டிருப்போம். ஸோ எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் ஆமாம் இதெல்லாம் இதுலேயே இருக்குங்க. நம்ம என்னென்னா அந்த டைமர் மட்டும் லெஃப்ட் சைடு வந்து திருப்பக்கூடாது. அதாவது ஆன்டி கிளாக் திருப்பக்கூடாது. அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மற்றபடி எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. ஸோ இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சர்வீஸ் கொண்டு வந்தீங்கன்னா ஆமாம் கம்பெனி சர்வீஸ் தான். ஆமாம் நாங்கள் எல்லா ஊர்லேயும் டீலர் இருக்கோம். அங்கே வாங்கினீங்கன்னா அங்கேயே சர்வீஸ் பண்ணிக்கலாங்க. அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. எங்கே வாங்குறீங்கன்னா அங்கேயே கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கரண்ட் பில்லு இதில் எவ்வளோ வருது? இப்போ கரண்ட் கன்சூஷன் பார்த்தீங்கன்னா 5 hours ஒன்றா தான் ஒரு யூனிட் வருங்க. 5 hours ஒன்றா ஒரு யூனிட் வரும். ரொம்ப கம்மியான கரண்ட் தான் இருக்கும். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பிரான்ச் எங்கேயாவது இருக்கா? அதாவது நம்ம தேவி இண்டஸ்ட்ரீஸ் வந்து கோயம்புத்தூர் தான் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஆமாம் மெயின் பிரான்ச் மட்டும் தான். நாங்கள் எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு கேரளா எல்லா பக்கம் டீலர்ஷிப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா டில்ட்டிங் டாப் வெட் கிரைண்டர். இது அப்புறம் சொல்லுங்கள், இது என்னென்ன ப்ரைஸ் வருது? அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து 2 மாடல் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டுமே வந்து ஒரே ப்ரைஸ் தான். 2650 + டேக்ஸ் வருங்க. இது 2650. ஆமாம் இதுக்கு வந்து 5% டேக்ஸு 2782 ரூபா வருங்க. 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. நம்ம ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. இது வந்து அப்படியே டில்ட் பண்ணிக்கிற மாதிரி இப்படியே சாய்ச்சிக்கலாங்க. சரிங்களா? அப்படியே வந்து இது வரைக்கும் ரொட்டேட் ஆகும். இது கீழே வரைக்கும் ரொட்டேட் ஆகும். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஆல்டர்னேட்டரும் ப்ளஸ்
கோகனட் ஸ்க்ராப்பரும் கொடுத்துறோம். இது வந்து ஒன்றும் இல்லை, அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸி ஹேண்டில். ஆமாம், வாஷ் பண்ணுறதுக்கு. ஆமாம், நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாம். இது ட்ரம்மும் நீங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம் வேணும்னா. ஓகே, சரிங்களா. இது வந்து பண்ணுறது சும்மா மேலே மாட்டினீங்கன்னா போதும். ஆன் பண்ணி விட்டு மேலே வந்து இது வச்சு தேங்காய் துரி வச்சா போதும். ப்ளஸ் இது வந்து ஆல்டர்னேட்டர். இது சப்பாத்தி மாவு பேசுறதுக்குங்க. இப்போ சப்பாத்தி மாவு பேசுறதுக்கு. ஆமாம், இதை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு வந்து இது வந்து உள்ளே ஃபிட் பண்ணி டைட் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பேசுனீங்கன்னா போதும். அவ்வளோதான். ஆன் பண்ணி விட்டீங்கன்னா இது வந்து கோகனட் ஸ்க்ராப் வந்து. ஸோ இது வந்து தேங்காய் துருவுறது. இதை நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம போட்டுவிட்டு தேங்காயை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே துருவில் வந்துடும். நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். 3 in 1 இது. அதாவது மாவும் அரைச்சிக்கலாம் கிரைண்டரில். ஆமாம், சப்பாத்தி மாவும் பிசைஞ்சிக்கலாம், தேங்காயும் சொல்லிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 2600 ப்ளஸ் 650 ப்ளஸ் டேக்ஸ் வரும். 2650 ப்ளஸ் டேக்ஸ். கெப்பாசிட்டிங்க 2 லிட்டர் கெப்பாசிட்டி. நமக்கு 1 கிலோ அரிசி மாவு போட்டு ஆட்டிக்கலாம். 1 கிலோ மாவு போட்டு ஆட்டிக்கலாம். இதுக்கு எவ்வளோ வாரண்டி? இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் சர்வீஸ் வாரண்டி தராங்க. எது வந்தாலும் ஆமாம், எது வந்தாலும் நம்ம கொண்டு வந்தீங்கன்னா வந்து உடனே வந்து சர்வீஸ் பண்ணி ஆஃப் நாளில் கொடுத்துட்லாங்க. அதே பார்த்து கரண்ட் பார்த்தீங்கன்னா 130 வாட்ஸுங்க. 130 வாட். ஆமாம், இதுக்குள்ளே ரொம்ப கம்மியான கரண்ட்டு தான் வந்து கன்சப்ஷன் ஆகுங்க. அதிகமாகலாம் போகாது. இங்கே பாருங்கள், இது ரொம்ப ஈஸி ஹேண்ட்லிங்காக தான் இருக்குது. இந்த கிளாம்ப் வந்து நம்ம புஷ் பண்ணிவிட்டு லைட்டாக ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே சாயுது. இது வாஷ் பண்ணுறது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஜஸ்ட்டு இந்த வாஷரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து இந்த கல்லை வந்து இப்படி பிடிச்சிட்டு நம்ம புஷ் பண்ணிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரம்மும் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸி ஹேண்ட்லிங்காக தான் இருக்குது. ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா மோட்டரில் வந்து என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு சொல்லுங்கள் பிரதர். என்ன ப்ரைஸு? பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹெச்பிலேருந்து ஆரம்பிச்சிடலாமாங்க. கீழேருந்து மேலே ஆரம்பிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து ஆஃப் ஹெச்பி பம்புங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் டேக்ஸ் வருங்க. கீழே பார்த்தீங்கன்னா கீழே வந்து 20 அடி இருக்குங்க. அதாவது வந்து இழுத்துறது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 70 அடி இருக்குங்க. அதாவது ஒரு மாடி 1.5 மாடி இருக்குங்க. இது வந்து அதுக்கு அடுத்ததுங்க. இது வந்து 2100 ப்ளஸ் டேக்ஸ் வருங்க. சரிங்களா. இது வந்து கீழே வந்து 30 அடி இருக்கும், மேலே வந்து 90 அடி 70 அடி தள்ளுங்க. அது சரிங்களா. இது வந்து சப்மர்சிபிள். இது வந்து தண்ணிக்கு வெளியே வச்சு ஓட்டுறது, தொட்டிக்கு வெளியே வச்சு. இது வந்து தொட்டிக்குள்ளேயே வச்சு ஓட்டிக்கலாம். தண்ணிக்குள்ளே இந்த மோட்டர் இதுவும் தொட்டிக்கு வெளியே வச்சு ஓட்டுறதா. இது ரெண்டுமே தொட்டிக்கு வெளியே வச்சு ஓட்டுறது. இது வந்து ஆஃப் ஹெச்பி, இது வந்து 1 ஹெச்பிங்க. இது வந்து 1 ஹெச்பி. இது வந்து சப்மர்சிபிள். உள்ளே வந்து வச்சு வைப்போம், தண்ணிக்குள்ளேயே வச்சு ரன் ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா 100 அடி மேலே தள்ளுங்க. இது வந்து இன்னெல்லாம் இல்லைங்க, அவுட் மட்டும்தான். சரிங்களா. இது வந்து 4400 ப்ளஸ் டேக்ஸ் வருங்க. ஓகே, இது எல்லா பம்புக்கும் 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. எது வந்தாலும் பண்ணி ரெடி ஆச்சுன்னா கொண்டு வந்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. ஓகே, எல்லாமே நீங்கள் வந்து இந்த எல்லாமே மேனுஃபேக்சர் நீங்கள் எல்லாமே இது இருக்கிறது எல்லாமே நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறது தான். எந்த பொருள் வெளியே வாங்குறது இல்லை, எல்லாம் உள்ளே தான். இது வந்து நேமிங் வந்து லக்ஷ்மி மோட்டர் அப்படின்னு நேமிங்கில் வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா தேவி லக்ஷ்மி வாஷிங் மிஷின். இவங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது வந்து லக்ஷ்மி டேபிள் டாப் பெட் கிரைண்டர். பிரதர், இதை பற்றி சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா இது டேபிள் டாப் மாடலுங்க. ஓகே, இது வந்து நம்ம டில்ட்டிங் மாடல் பார்த்தோம்ல, அது மாதிரி சாய்க்க முடியாது. இது வந்து ட்ரம் மட்டும் தான் ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி. இது அதே கெப்பாசிட்டி தாங்க. அதாவது 2 லிட்டர் கெப்பாசிட்டி, 1 கிலோ மாவு போட்டு ஆட்டிக்கலாங்க. சரி, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டர் வந்துடும், தேங்காய் சர்வதும் வந்துடுங்க. சரி, அந்த டில்ட்டிங். ஆமாம், டில்ட்டிங். ஆமாம், அது வர எல்லாமே வந்துடுங்க. மாவு பேசுறது இருக்குது, இல்லை தேங்காய் துருள் இருக்குது. ஆமாம், கிரைண்டும் பண்ணி. ஆமாங்க. ஸோ இது கெப்பாசிட்டி இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி. 1 கிலோ அரிசி மாவு போட்டு ஆட்டிக்கலாம். ஓகே, இதுலேயே வாரண்டி கார்டு நமக்குள்ளே வந்துடும். ஆமாம், வாரண்டி கார்டு உள்ளே வந்துடுங்க. லக்ஷ்மி வெட் கிரைண்டர் வாரண்டி கார்டு 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. நம்ம பாட்டு எல்லாத்துக்கும் 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. ஸோ இதுதான் வந்து பேக்கிங் பண்ண இது மாதிரி வரும். 1627 ரூபா ஜிஎஸ்டியா இன்க்ளூடிங் டேக்ஸ். 1550 ப்ளஸ் டேக்ஸ் வருங்க. 1550 ப்ளஸ் அவ்வளோதாங்க. ரொம்ப சீப் ரேட்டு தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக என்ன ப்ரைஸ் வருது? இது வந்து 2500 கிட்ட வந்துடும். நெய்லி அவ்வளோ வந்துடுங்க. ஓகே, ஏன்னா எதனால பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணி நாங்களே சேல் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு ரேட்டுங்க. வெளியில் ஷோரூம்க்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கேயே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் பார்த்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா போதும். இங்கேருந்து நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம் எங்கேயா இருந்தாலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.